என்னது? சாப்பிட்றது தான். என்னது இது சாப்பிட்றதுக்கு தம்பிக்கு? தோசை இல்லைம்மா, ரொட்டி. என்னது? ரொட்டி. சாப்பிட்லாமே. என்ன ரொட்டி அது? என்னாச்சு? உவா இருக்கா? என்ன பண்ணுச்சு? சுட்டுருச்சா? தூதுவளை ரொட்டி சாப்பிட்லாம் வாங்க. தூதுவளை இப்படி முள்ளோடு தான் இருக்கும். முள்ளு நல்லா குத்து பார்த்து தான் நம்ம சிசர் வச்சு தான் எடுக்கணும். எனக்கு பழகிடுச்சு, அதனால நான் அப்படியே கையிலேயே ஒடிச்சுக்குவேன். இதை செய்கிறதுக்கு பெருசாக எதுவும் தேவை கிடையாது, டக்குன்னு செஞ்சிடலாம். ஏன்னா வெறும் அரிசியும் டேஸ்ட்டுக்காக, கொஞ்சம் குழந்தைங்க சப்புன்னு தான் சாப்பிட மாட்டாங்கல்ல, வெறும் பச்சை வாடை அடிக்கும் அப்படின்றதுனால டேஸ்ட்டுக்காக ஒரு 4 கல் உப்பு அவ்வளோதான் வச்சு தான் அரைக்க போகிறோம். அரைச்சிட்டு நல்லெண்ணெய் தான் தட்டணும். நல்லெண்ணெய் தட்டினா ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. தூதுவளையும் நல்லா கழுவி எடுத்து வச்சுட்டேன். அரிசி அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சம் ஒரு 4 கல் உப்பு அவ்வளோதான். இது எல்லாத்தையும் எடுத்து இந்த மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சிட்டு வந்தாச்சு. மிக்சிலேருந்து எடுத்து மாற்றி வச்சுட்டேன் நான். இப்போ போய் கல்லில் வச்சு தட்டிக்கலாம். ரொட்டி தட்டிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி தட்ட போகிறோம். உனக்கு ரொட்டி வேணுமா? சொல்லு. இங்கே பாரு, அம்மாட்ட சொல்லு. இங்கே பாரு, ரொட்டி வேணுமா? எத்தனை ரொட்டி வேணும்? 2 ரொட்டியா? நிஜமாவா? இங்கே பாரு, அம்மா பார்த்து சொல்லு. 2 ரொட்டி வேணுமா? சரி தரேன், வெயிட். இந்த ராகம் பாடுறது வந்து ஆலன் தான். எவ்வளவு மெலிசாக தட்ட வருமோ அவ்வளோ மெலிசாக தட்டிக்கலாம். இவ்வளோ மெலிசாக தான் என்னால் தட்ட முடிஞ்சுது, அதனால் அப்படியே விட்டுட்டேன். தூக்குறீங்க, வெயிட் பண்ணுங்க. ரொட்டியை சுற்றி நல்லா எண்ணெய் போகணும், அதான் ஊற்றிருக்கேன். வண்டி ஓட்டுறியா? வெட்டுமா? வண்டி ஓட்டுறீங்களா? தூக்கணுமா தம்பியை? தாம தூக்கிட்டேன். வெயிட்டு சாலா குட்டி. தூக்கணுமா? தூக்கணும் எனக்கு ஜாலியா? அம்மாடி, நல்லா ரெட்டு தூக்கிட்டேன். அப்படியா? என்ன ஊவாயிடுச்சு? ரொட்டிக்கு ஊவாயிடுச்சா? ரொட்டி யார் ஊவா பண்ணது? மாமா. மாமா ஊவா பண்ணாங்களா? எப்ப? நேத்தா? எதுக்கு? ஏன் பாடு பண்ணாங்க? அப்படி யார் சொன்னது? டமாலா? யார் பண்ணது டமால்? சரி, இது என்ன சொன்னேன் அம்மா? இது என்ன சொன்னேன் நான்? சப்பி இல்லை பட்டு, சப்பாத்தி இல்லை பட்டது. சப்பாத்தி இல்லை, ரொட்டி. ரொட்டி. என்ன ரொட்டி இது? தூதுவளை ரொட்டி. இரு திருப்பி போடலாம். திருப்பி படி திருப்பி போட்டாச்சு. பால்கார அம்மா வந்துட்டாங்க, போய் பால் வாங்கிட்டு போவோமா? ஓகே, வெயிட், போகலாம். இந்த சிம்மில் வச்சுட்டு போகலாம். யார் சாப்பிட போகிறது? எனக்கு? அம்மாக்கு இல்லையா? இது ஹாலுக்கு மட்டும்தானா? தரேன். சச்சோ, என்னாச்சு? ஆமாம், யாருக்கு தரீங்க? இப்போ யாருக்கு தரீங்க? அம்மாக்கா? அம்மாவுக்கு எப்படி கொடுப்பீங்க நீங்கள்? அச்சோ, சுற்றுச்ச கை. இந்தாங்க சொல்லுவீங்களா நீங்கள்? எப்படி சொல்லுவீங்க?
உங்களுக்கு வேணும்னா எப்படி கேட்பீங்க? எப்படி கேட்பேன் உனக்கு வேணும்னாக்கா? வேணும். அப்புறம் வேறு எப்படி கேட்பீங்க? தாங்க தாங்க மம்மம் தாங்க அப்படிதான் கேட்பீங்களா? சரி, அப்பா எங்க காணோமே? எங்கே போனாரு? ஆஃபீஸ்க்கா? உன்கிட்ட சொன்னாரா சொல்லலையா? சொல்லலையா? ஏன் சொல்லல அவரு? சொல்லாமலே போயிட்டாரா? காவு விட்டுடலாமா நம்ம? எத்தனை காவு விடலாம்? 1 or 2? 2 காவா? எப்படி விடுவீங்க 2 கா? அப்படிதான் விடுவீங்களா நீங்கள்? சரி, காவு விட்டுறலாம் நம்ம. சரி, இப்போ நம்ம ரொட்டி சாப்பிட்லாமா? ஆறி இருக்கும். இந்தாங்க, அவிச்சுக்கோங்க. அவிச்சுக்கோங்க. தொட்டுக்கெல்லாம் சாப்பிட தேவையில்ல. அது அப்படியே அவிச்சுக்கோங்க. அதில் ஒன்றும் இல்லை. அதுதான் அது செஞ்சுட்டேன். அவிச்சுக்கோங்க நீங்கள்.